அன்பும் பண்பும் நிறைந்த V3 குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். அன்பு நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதாவது என்னன்னா, ஒரு கிணறு, இந்த கிணத்துல பாத்தீங்க அப்படின்னா 30 அடி ஆழத்துல தண்ணி இருந்துச்சு. அந்த 30 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி எடுக்கிறதுக்கு அந்த விவசாயி என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு 1 HP மோட்டார் வச்சு அந்த தண்ணியை வெளியில் எடுத்து அந்த மக்களுக்கு, அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு கால சூழ்நிலையில அந்த தண்ணி கீழே போயிடுச்சு. இப்போ அந்த விவசாயி என்ன பண்றாரு, ஐயோ தண்ணி 30 அடி கீழே போயிடுச்சு, அப்போ 1 HP மோட்டார் சரியா வராத, அப்போ நம்ம ஒரு 3 HP மோட்டார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்கப் பண்ணக்கூடிய அந்த மோட்டாரை என்ன செய்யறாங்க, ஹெவியா மாத்துறாரு. ஹெவியா மாத்துற பின்னாலேயும் அந்த தண்ணி இன்னும் கீழே கீழே போயிட்டு இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியல அப்படின்னா, அந்த விவசாயியால என்ன செய்ய முடியல, தண்ணி எடுக்க முடியல. அப்ப மறுபடியும் மாத்தி யோசிக்கிறாரு. இப்ப அந்த பிக்கப் பண்றதுக்கான மோட்டாரை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணா போதாது, என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தண்ணி ஊற வைக்கிறதுக்கு நாம ஒரு போர் போடலாம், அதாவது சைடு போர் போடலாம், ஒரு சிங்கிள் போர் போடலாம்னு முயற்சி பண்ணார். சிங்கிள் போர் போட்டு பார்த்தாரு, அதுல கொஞ்சம் தண்ணி வந்துச்சு. ஆனாலும் அந்த மோட்டாரால பிக்கப் பண்ண முடியல. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, மல்டிபிளா டபுள் போர், ட்ரிபிள் போர்னு நிறைய போர் போட்டு அந்த தண்ணியை இன்க்ரீஸ் பண்ணி, அந்த மோட்டார் பவரை இன்க்ரீஸ் பண்ணி அந்த ஒரு தண்ணியை வெளியில் எடுத்து அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த விவசாயத்தை கரெக்டா பண்றதுக்கு போராடி இருக்கிறார். இந்த கதையை நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு இந்த கதையை ஒத்த ஒரு கதை நடந்திருக்கிறது, உங்க ரியாலிட்டியா நடந்திருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கம்பெனி செஞ்சிருக்கக்கூடிய அந்த செயல் தான். என்ன அப்படின்னா, ஊரடங்கு உத்தரவு, உலகளாவிய ஊரடங்கு உத்தரவு, இணைய சேவை முடக்கம். இணைய சேவை முடக்கத்துல இணைய சேவை பயன்பாடு பல மடங்கு அதிகரிப்பு. அதாவது மொபைல் யூசர்ஸோடைய அந்த ஒரு பயன்பாடுங்கிறது பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஏன்னா வேற யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது, எல்லாருக்கும் பொழுதுபோக்கு அவங்க மொபைல் தான். இப்போ கமர்ஷியலா இன்டர்நெட்டை பிராட்பேண்டா வச்சிருந்த அலுவலகங்கள்ல எந்த விதமான இன்டர்நெட் இயங்கல. அப்ப கமர்ஷியல் பிராட்பேண்ட் தான் பெரிய அளவுல இயங்க வேண்டியது, அது இயங்கல. அந்த கமர்ஷியல் பிராட்பேண்ட் நடக்க வேண்டிய வேலையை ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வீட்டில இருந்து பார்க்க சொல்லும் பொழுது, ஆர்டினரி மொபைல் யூசர்ஸோட அந்த பயன்பாடு ஹையா ஏறும் பொழுது அங்க எப்படி தண்ணி வத்துச்சோ அதே மாதிரி இங்க என்னாச்சுன்னா, இன்டர்நெட்டோடைய ஸ்பீடு, அந்த சர்வருடைய ஸ்பீட் எல்லாம் டவுன் ஆகுது. இந்த காலகட்டத்தில் நாம ஒரு ப்ரீ லோடடோட ஒரு ப்ராஜெக்டை நம்ம கொடுக்கும் பொழுது இதை பிக்கப் பண்ணணும்னு நாம ஒரு பக்கம் சர்வர் சைட்ல பயங்கரமான பிக்கப்கான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் மல்டிபிள் கண்ட்ரியில, அதாவது அந்த நம்மளுடைய கோடிங்கை தூக்கி வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது விவசாயி எப்படி போராடினான்னு அந்த கதையில சொல்லணும், அதே மாதிரி நாமளும் பல ரூபங்கள்ல போராடி உங்களுக்கு கடந்த 2 நாட்களா இந்த வீடியோவை சிறப்பா தெரியறதுக்கு, இந்த பிளான் சிறப்பா நடக்கிறதுக்கு நிறுவனம் பல்வேறு செயல்களை செஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்கள்ல சின்ன சின்ன ஒரு புரிவுநிலை இல்லாத ஒரு வருத்தங்கள் நீங்க நம்ம மார்க்கெட்டிங் டைரக்டர் மிஸ்டர் சத்யானந்த் பதிவு செஞ்சதா என்கிட்ட சொன்னார். ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 4 பாயிண்ட் இல்ல, 4 பாயிண்ட் குறைஞ்சிருச்சு, 4 பாயிண்ட் வரல, 6 பாயிண்ட் போடல, வீடியோ பார்த்துட்டேன் பாயிண்ட் வரல, சின்ன சின்ன விஷயங்கள். அதாவது இன்னைக்கு ஊரடங்கு உத்தரவு நடக்கிற காலங்கள்ல எவ்வளவோ இழப்புகள், அதாவது நம் நாடே பல ஆண்டுகள் பின்னோக்கி போயிடுச்சு. பல நிறுவனங்கள் உழைச்சதுக்கே சம்பளம் கொடுக்கல, பல நிறுவனங்கள் அதாவது இனி நடத்த முடியுமாங்கிற அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய இழப்புகள் நடந்துட்டு இருக்க இந்த சமயத்துல நாம கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடையும் கொஞ்சம் பொறுமையோடையும் நம் நிறுவனம் நமக்கு கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடையும் நீங்க இருந்திருந்தீங்கன்னா, இந்த ஒரு குழப்பம், இந்த ஒரு பதட்டம், இந்த ஒரு தேவையற்ற கேள்வியெல்லாம் வந்திருக்காரு. ஆனாலும் அது உங்களுடைய அடிப்படை உரிமையா நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்களுடைய ஈடுபாடு, நான் அதை பாராட்டுறேன். ஸோ இருந்தாலும் என்னை பொறுத்தளவுல நம் நிறுவனத்தை முழுக்க நீங்க புரிஞ்சுக்கணும். இன்று காலையில் ஏற்கனவே சொன்னேன், அந்த நாட்கள்ல எந்த வீடியோ பார்க்காட்டிலும் அதை பார்த்ததாக கணக்கில் எடுத்துக்கொண்டு உங்க கூப்பனுக்கான கவுண்டா இருக்கட்டும், உங்களுடைய ரீசார்ஜுக்கான கவுண்டா இருக்கட்டும், உங்க ரிவார்டு பாயிண்ட்டுக்கான பெனிஃபிட்டுக்கான கவுண்டா இருக்கட்டும், அல்லது சூப்பர் பிரீமியம் மெம்பர்களுக்கு அந்த சூப்பர் சேலரி கவுண்டுக்கான அந்த விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய எல்லா அச்சீவ்மெண்ட்டுக்கும் அந்த கவுண்டை நான் எடுத்துக்கிறேன் ஆல்ரெடி சொல்லியாச்சு. ரிவார்டு பாயிண்ட் குழப்பங்களுக்கு கடந்த வாரம் ஒரு பெரிய அளவில், அதாவது சூப்பர் பிரீமியம் மெம்பர்களுக்கு 75 பாயிண்ட், நம்ம பிரீமியம் மெம்பர்களுக்கு ஒரு 15 பாயிண்ட், ஸ்டார் பிரீமியம் மெம்பர்களுக்கு ஒரு 45 பாயிண்ட், அது வரைக்கும் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு ஒரு நிவாரண பாயிண்ட் கொடுத்தாச்சு. நம் நிறுவனம் பல ரூபங்கள்ல கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா இந்த காலகட்டங்கள் நம்ம மிக சிறப்பா செயல்படுறோங்கிறதையும் தாண்டி எல்லா பெனிஃபிட்டையும் மக்களுக்கு கூப்பிட்டு
கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறத நீங்க உணர்ந்து பாருங்க. நீங்க மிக தரமான ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க. ஸோ இப்பவும் கூட நான் என்ன முயற்சி பண்ணியிருக்கேன்னா, அதாவது நிறுவனத்துடைய தவறு இல்லை, இங்க உலகளாவிய இந்த இணைய முடக்கமும் இந்த அதிகளாவிய அந்த மொபைல் யூசர்ஸோட பயன்பாடும் தான் இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு நம் நிறுவனம் மற்ற நிறுவனங்களுடைய அந்த தன்மையில செயல்பட்டு இருந்தா இந்த பிளானையே தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கும், அல்லது இந்த காலகட்டங்களில் பெனிஃபிட் எல்லாமே கொடுக்காம சாக்கு போக்கு சொல்லியிருக்கும். ஆனா என்னுடைய நோக்கம் அது அல்ல. நம் மக்கள், அதாவது என் குடும்பம், இந்த என் குடும்ப உறுப்பினர்கள், நான் எப்படி ஒரு ஆபத்து காலத்துல என் குடும்பத்தை நான் அப்படியே அரவணைச்சு பார்த்து பாதுகாத்துக்கணும், அதே மாதிரி நீங்க எல்லாரும் என்னுடைய குடும்ப உறுப்பினர் பார்க்கறதுனால இந்த பேராபத்து காலத்துல உங்களுக்கு நான் சப்போர்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு உபகாரமா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களை இந்த கொடிய வைரஸோடைய அந்த பயத்திலிருந்து உங்களை சுறுசுறுப்பா இயங்க வச்சு அதுல இருந்து விடுபடணும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நம்மளுடைய நிறுவனத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கோங்க. இதனால இந்த சின்ன சின்ன அந்த உங்களுக்கு 4 பாயிண்ட் மிஸ்ஸிங், 5 பாயிண்ட் மிஸ்ஸிங், இதுக்கான காரணங்களும் நான் காலையில விளக்கம் சொல்லியிருந்தேன். என்னன்னா சர்வரை பல நாடுகளை தூக்கி மாற்றி வைக்கும் பொழுது அந்த நாட்டோடைய அந்த டயத்தை பொறுத்து ஒரு சின்ன வேரியபிள், அதுல சின்ன ஒரு ராங்கா கோட் ரன் ஆகி அதிகமா போய் திரும்ப ரீபேக் பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நிறுவனம் எல்லாமே கரெக்டா கொடுத்துருக்குது. மேலும் உங்களுக்கு ஒரு கூடுதல் நற்செய்தியா என்ன, உங்களுக்கு பாயிண்ட் தானே வேணும், எவ்வளவோ நான் கொடுத்துருக்கிறேன், இதை கொடுக்க மாட்டேனா, நான் கண்டிப்பா கொடுக்க தயார். எப்படி? நாளைக்கு ஒவ்வொரு வீடியோலையும், நாளைக்கு 6 வீடியோவும் நீங்க தவறாம பாருங்க. நாளைக்கு ஒவ்வொரு வீடியோலையும் டபுள் பாயிண்ட் கொடுக்க போறேன். அதாவது என்னன்னா, காலையில நீங்க பாக்குற வீடியோவுக்கு 3 பாயிண்ட் அப்படிங்கிறது கிடைக்க போது 6 பாயிண்ட் கிடைக்க போகுது, 5 பாயிண்ட் கிடைக்கிறவங்களுக்கு 10 பாயிண்ட் கிடைக்க போகுது, 1 பாயிண்ட் கிடைக்கிறவங்க 2 பாயிண்ட் கிடைக்க போகுது. அது ஒரு வீடியோல மட்டும் இல்லைங்க, நாளைக்கு ஃபுல்லா 6 வீடியோலையுமே மல்டிபிள், அதாவது டபுளா பாயிண்ட் கொடுக்க போறோம். அதாவது காலையில டபுள் பாயிண்ட், முதல் வீடியோல, 2வது வீடியோ டபுள் பாயிண்ட், அப்படி 6 வீடியோலையும் உங்களுக்கு டபுள் பாயிண்ட் கொடுக்க போறோம். ஸோ இதன் மூலமாக நீங்கள் இந்த பாயிண்ட் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு, கொஞ்சம் எங்களுக்கு வர வேண்டி இருந்துச்சுன்னு சொன்ன விஷயங்கள்லாம் நிறுவனம் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நம் நிறுவனம் எப்பொழுதும் கொடுக்கிற நிறுவனம், உங்களை அன்போடும் அக்கறையோடும் அரவணைக்கிற நிறுவனம். இது ஒரு அன்பின் கூடாரமான ஒரு அற்புதமான நிறுவனம். நம் நிறுவனத்துடைய அந்த செயல்பாடுகளை கொஞ்சம் உன்னிப்பா, கொஞ்சம் காலம் நம்ம கூட டிராவல் பண்ணி புரிஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்த மிக அற்புதமான முடிவு நம் நிறுவனத்துல நீங்க இணைந்தது, அதாவது இந்த கூட்டு குடும்பத்துல நீங்க உறுப்பினரானதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்றும் உங்கள் மீது அக்கறையோடு உங்களில் ஒருவராக இருந்து வழிகாட்ட நான் தயாராக இருக்கிறேன் என்ற உத்தரவாதத்தை கொடுத்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.